Audible now? Yes, we can hear your voice. Please go ahead. Welcome to the Bon Sandhya Sangam Zoom show on this Sunday, 6th of July 2025. These are episode number 180, and we propose to put up more shows as we go along. Well, joining us this evening from Chennai is Mrs. Swarnalekha Chandrakumari Chandrasekharan, who would be making a presentation of few Sampradaya, Utshava Sampradaya Kritis of Tyagaraja, and Tyagaraja, and also explain the meaning to us so that we get to have a wholesome idea. Welcome to the show, Swarna Kumari Madam. And as usual, begin the show with a prayer followed by the guest introduction. Thereafter, the guest speaker will take over, and on her completion, we'll have an open session where we all can put our views, observation, comments, feedback, and even ask questions. The guest will be more than happy to answer. Finally, we'll wrap it up with a summary and vote of thanks. All right, ladies and gentlemen, let's kickstart the show. Coming up first is a prayer. Joining us from Tilchangolu is Srinidhi Aditya to sing the prayer for us. Kindly unmute your microphone and go ahead. பாண்டுரங்கா பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா செங்கல் மேலே நின்றிருக்கும் பாண்டுரங்கா எங்கள் கவலை தீர்த்து வைப்பாய் பாண்டுரங்கா மங்கை ருக்மாதேவி கொஞ்சம் பாண்டுரங்கா உந்தன் திங்கள் முகத்தை காண வேண்டும் பாண்டுரங்கா பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா பட்டம் பதவி வேண்டவில்லை பாண்டுரங்கா எங்கள் கஷ்டம் யாவும் தீர வேண்டும் பாண்டுரங்கா பட்டம் பதவி வேண்டவில்லை பாண்டுரங்கா எங்கள் கஷ்டம் யாவும் தீர வேண்டும் பாண்டுரங்கா இஷ்டம் போலே ஆடி பாடி பாண்டுரங்கா நாங்கள் உன்னை விட்டல் விட்டல் என்றழைப்போம் பாண்டுரங்கா ஜெய ஜெய விட்டால ஜெய ஹரி விட்டால ஜெய ஜெய விட்டால ஜெய ஹரி விட்டால ஜெய ஜெய விட்டால ஜெய ஹரி விட்ட ஆடி மாதம் கார்த்திகை மாதம் பாண்டுரங்கா ஓடி வருவோம் பண்டரிபுரமே பாண்டுரங்கா கூடி நின்று பக்தர்கள் எல்லாம் பாண்டுரங்கா உன்னை பாடி வருவோம் விட்டல் என்று பாண்டுரங்கா பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா சந்தனம் பூசிய மார்பு தன்னில் பாண்டுரங்கா சுந்தர துளசி மாலை அணிந்தாய் பாண்டுரங்கா மணக்கும் சந்தனம் பூசிய மார்பு தன்னில் பாண்டுரங்கா சுந்தர துளசி மாலை அணிந்தாய் பாண்டுரங்கா சிந்தை குளிர ஆடி பாடி பாண்டுரங்கா நாங்கள் உந்தன் திருவடி வந்தடைந்தோம் பாண்டுரங்கா விட்டல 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 பாண்டுரங்கா விட்டல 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 பாண்டுரங்கா ஜெய ஜெய விட்டால ஜெய ஹரி விட்டால் ஜெய ஜெய விட்டால ஜெய ஹரி விட்டால் ஜெய ஜெய விட்டால ஜெய ஹரி விட்டால ஜெய ஜெய விட்டால ஜெய ஹரி விட்டால पंढरीनाथ महाराज की जय पंढरी क्षेत्र की जय. Thank you, Srinidhi, for a wonderful start for the evening show. It was really a nice prayer on Vithala. And as we move to the next segment of introducing the guest speaker, Mrs. Vijayalakshmi Nagarajan has the details. Vijayalakshmi Madam, please go ahead. Dear Tapovan Sandhya Sangam members, good evening to one and all. இன்னைக்கு ஆஷாட ஏகாதசி, விட்டலனுக்கு உகந்த நாள். அதை தன்னுடைய ப்ரேயர் சாங் மூலம் ஐஸ்வர்யா ஸ்ரீநிதி ரொம்ப அழகாக பாடி நம்மளுக்கு எல்லாருக்கும் சொன்னாங்க. இப்படிப்பட்ட இந்த நன்னாளில் உங்கள் அனைவரையும், மேலும் உங்கள் அனைவரின் சார்பிலும் இன்றைய சீஃப் கெஸ்ட் மிஸ்ஸஸ்
ஸ்வர்ணகுமாரி சந்திரசேகரன் அவர்களை நம்முடைய சத் சங்கத்திற்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்னைக்கு ஸ்வர்ணகுமாரி மேடம் ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் இயற்றிய உற்சவ சம்பிரதாய கிருதிகளை பாடி அதனுடைய மீனிங்கையும் நமக்கு விளக்கி சொல்றதுக்காக வரப்போறாங்க. ஆஷாட ஏகாதசியான இன்னைக்கு மிகவும் பெருமாளுக்கு மிகவும் உகந்த இந்த நன்னாள்ல ஆழ்ந்த பக்தியை தியாகராஜருடைய அவருக்கு ராமர் மேல் உள்ள ஆழ்ந்த பக்தியையும் ராமருடைய குணநலன்களை போற்றி பாடிய பாடல்களையும் நம்ம அன்னைக்கு கேட்டு மகிழ்வோம். மிஸ்ஸஸ் ஸ்வர்ணகுமாரி மேடம் அவர்களின் ப்ரொஃபஷனல் அண்ட் மியூசிக்கல் ஜேர்னி இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம போக வேண்டிய இடம் அவருடைய ப்ரொஃபைல் பேஜ். அங்கே உங்களை கூட்டின்னு போகிறேன், என்னோட வாங்கோ. ஓவர் டு Swarnakumari madam's profile page. Mrs. Swarnakumari has put in 36 years of service in Canara Bank and retired in 2014. She has started learning vocal music at an early stage and Veena during the final stages of school in Chennai from Srimati S.A. Subbalakshmi. She also mastered all the Navagraha Kritis apart from various compositions of the musical trinity. Swarnakumari also learned to sing Sri Lalita Sahasranama in 42 ragas set to tune by Sri Kalakad Ramanarayana Iyer, erstwhile Asthana Vidwan of Kanchimat. Though she has not taken up music as a profession, but has performed in temples and Aradhane functions of Saint Tyagaraja and Sri Purandaradasa. Swarnakumari madam, aged 31 years, 1 minute, just a minute. There is a small problem. Swarnakumari madam, aged 71 years, and married to Sri R. Chandrasekharan, practicing chartered accountant and settled at Dharmapuri. So with this brief introduction, let me welcome Swarnakumari madam to our program and request her to take over the stage. Thank you. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று தபோவன் சந்தியா சங்கமத்தில் மற்றும் ஒரு முறை பாடுவதற்கு வாய்ப்பளித்துள்ள ஸ்ரீ கே சுப்பிரமணியம் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் தியாகராஜ சுவாமியின் உற்சவ சம்பிரதாய கீர்த்தனை சிலவற்றை பாட இருக்கிறேன். சங்கீத மும்மூர்த்திகளுள் ஒருவராக திகழ்ந்த ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் சங்கீத சாஸ்திர விற்பன்னராக விளங்கியதுடன் பரம பக்த சிகாமணியாகவும் வைராகியம் நிறைந்த ஆத்ம ஞானியாகவும் சிறந்த கவியாகவும் இசை நாடக ஆசிரியராகவும் திகழ்ந்தவர். நாதத்தை வழிபட்டு அதுவே மோட்சமளிக்கும் சுலபமான நல்வழி என்று பறைசாற்றிய நாத உபாசகர். இவர் இயற்றிய க்ஷேத்திர கிருதிகள், பஞ்சரத்ன கீர்த்தனைகள், உற்சவ சம்பிரதாய கீர்த்தனைகள், திவ்யநாம கீர்த்தனைகள், பிரகலாத பக்தி விஜய கீர்த்தனைகள் மற்றும் நௌகா சரித்திர கீர்த்தனைகள் பிரபலமானவை. இன்று நான் சில உற்சவ சம்பிரதாய கீர்த்தனைகளை விளக்கத்துடன் பாட இருக்கிறேன். உற்சவ சம்பிரதாய கீர்த்தனை பகுதியில் திருப்பள்ளி எழுச்சி, கௌரி கல்யாணம், நலங்க பாடல்கள், சோபானை, லாலி, மங்களம் போன்ற பாடல்களுக்கு அழகிய ராகங்களை அமைத்து அழகு பெற செய்திருக்கிறார் தியாகராஜர். தமது குலதனமாகிய ராமபிரானை குழந்தையாகவும் சிறு பிள்ளையாகவும் வீரனாகவும் பிராணநாதனாகவும் எஜமானராகவும் தோழனாகவும் பரபிரம்மமாகவும் பாவித்து தான் கோசலை, தசரதன், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமன் ஆகியோரின் ஸ்தானத்தில் அமர்ந்து அனுபவித்து தம் அனுபவங்களை கீர்த்தனை ரூபமாக பொழிந்துள்ளார். உற்சவ சம்பிரதாய கீர்த்தனை தொகுப்பில் முதலில் வருவது சூர்ணிகை. ஜெயது ஜெயது சகல நிகமாகம
குஷல கிண்ணர கிம் புருஷா என்று தொடங்குகிறது. கிண்ணரஸ் மற்றும் கிம் புருஷர்களால் போற்றப்படும் அனைத்து வேதங்களிலும் ஆகமங்களிலும் திறமையானவருக்கு வெற்றி வெற்றி என்று போற்றுகின்றது. நாராயணன் என்று அழைக்கப்படும் விஷ்ணுவை புகழ்ந்து இறைவனின் தெய்வீக பண்புகளை விவரிக்கின்றன. அவற்றில் அவரது தங்க இருக்கை, படுக்கையின் சந்திரன் போன்ற பிரகாசம், அவரை அலங்கரித்து பிரகாசிக்கும் நகைகள், பக்தர்களின் பாதுகாவலராக அவரது பங்கையும் லக்ஷ்மியுடனான அவரது தொடர்பையும் எடுத்து காட்டுகிறது. இந்த சூர்ணிக்கை ஆரபி ராகத்தில் அமைந்துள்ளது. जयतु जयतु सकल निगमागम कुशल किन्नर किं पुरुष सिद्ध विद्यानालय हेतुभूत चतुरानन हरिहर प्रभृति चिन्त्यमान मणिद्वीपे जित साधु हृतापे सकल सुर मुनि निगर भक्त जन निशय हृदय कामित संतान सौभाग्य धन कनक वाहनाध्यष्टैश्वर्यदायक चिंतामणिमय महावैकुंठ नगरे नेत्रानंद करे मार्तांड मंडल विलसित सप्तहेम प्राकार शोभायमान भानुकोटि समान मंडबांधरे शोभतरे नवरत्न खचित कनकमय हंस धूलिका तल्पे शरच्चंद्र कोटि निभ शेषतल्पे सुरनायकाध्यष्ट दिक्पाल मकुट मणिघन नीराजित पाधारविन्दः जगदानंद उभय पार्श्वोज्ज्वलित कर्णकुण्डल निन्दित चंद्र मंडलः सेवित मुनि मंडल भक्तत्राण परायण श्रीमन् नारायण लक्ष्मी रमणो भगवान् लक्ष्मी रमणो भगवान् लक्ष्मी रमणो भगवान् அடுத்து திருப்பள்ளி எழுச்சி. மேலுகோவையா என்ற பௌடி ராகப் பாடல். மேன்மை பொருந்திய சீதையுடன் கூடியிருக்கும் எங்கள் பேர் அதிர்ஷ்டமே, பள்ளி எழுந்தருள்க. நாரதர் முதலியோர் உன்னை வேண்டி உனது மகிமைகளை துதிப்பாடிக் கொண்டிருக்கிறார்கள். பொழுது புலர்ந்துள்ளது. மன்னர் மன்னனே, சந்திரவதனனே, அயோத்திக்கு அரசே, நற்குணங்கள் உடையவனே, தியாகராஜன் துதிக்கும் பாதனே, க்ஷத்ரிய வீரனே, தேவர்களும் அரசர்களும் உன்னை பூஜிக்க காத்திருக்கின்றனர். இவ்வுலகை காக்க பள்ளி எழுந்தருளாயே என்று பாடுகிறார்.
శ్రీరామ నవనీత క్షీరములు భావుగను ఆరగింపను వేగ నరధాతులు నిన్ను కోరి మహిమనం వారిక పాడుచు నారి తెల్ల వారక వచ్చినది శ్రీరామ నవనీత క్షీరములు భావుగను ఆరగింపను వేగ మేలుకోవయ్య మేలుకో రామ మేలైన సీత సమేతన భాగ్యమా మేలుకోవయ్య రాజరాజేశ్వర పరాజముఖ సాకేత సద్గుణ త్యాగ రాజనుత చరణ రాజరాజేశ్వర పరాజముఖ సాకేత రాజసద్గుణ త్యాగ రాజనుత చరణ రాజన్య విపుత గణ రాజాతు నిన్ను పూజ్యోప కాశిన ఈ జగము పాలింప రాజన్య విపుత గణ రాజాతు నిన్ను పూజ్యోప కాశిన ఈ జగము పాలింప మేలుకోవయ్య మేలుకో రామ మేలైన సీత సమేతన భాగ్యమా మేలుకోవయ్య మేలుకో రామ அடுத்து ஹெச்சட் ககாரா என்ற யதுகுல காம்போஜி ராகத்தில் அமைந்த பாடல். பகவானின் திவ்ய மங்கள விக்கிரகத்திற்கு ஹானி ஏற்படாமல் ஜாக்கிரதையாக எழுந்தருளுமாறு வேண்டுதல். ராமச்சந்திரனே, நற்குணங்கள் நிறைந்தவனே, நீ எச்சரிக்கையுடன் எழுந்தருள்க. பொன்மயமான உனது மகுடத்தில் ஒளி வீசவும், அழகிய இரு குண்டலங்கள் அசையவும், கால்களில் சிலம்புகள் கல்லென்று ஒலிக்கவும், சனகர் முதலிய முனிவர் கண்டு களிக்குமாறும், உன்னை காணவரும் உனது தங்கை பார்வதியின் கையில் உள்ள கிளி உனது மகிமையை பேச, வானோர் அனைவரும் மலர்களை பொழிய, சிறப்புற்ற தியாகராஜன் கண்டு கொள்ளுமாறு அழகு ததும்ப எழுந்தொழுக என்று பாடுகிறார்.
మకుట కాంతి మెరయ కన్ను కనమైన కుండల యుగములు కదలకను కనకమయ I think she got disconnected. కనమైన నూపుర యుగము గల్లలను సనకాదు లల్లగని సనకాదు లల్లగని సవజిల్లగను హరిక కారార హే రామచంద్ర హెచ్చరిక సుగుణ సాంద్ర నిన్ను చూడవచ్చు పగి కరంబు చిల్లుక మనసురం జిల్లని మహిమలను పలుక నిన్ను చూడవచ్చు పగి కరంబు చిల్లుక మనసురం జిల్లని మహిమలను పలుక వినువాసు నన్న మిరులను చాల జిలుక వినువాసు నన్న మిరులను చాల జిలుక ధన త్యాగ రాజు ధన త్యాగ రాజు కరు కొనముదు కొనుక ధన త్యాగ రాజు కరు కొనముదు కొనుక హెచ్చరిక కారార హే రామచంద్ర హెచ్చరిక కారార హే సుగుణ సాంద్ర அடுத்து கௌரி கல்யாணம் சீதா கல்யாண வைபோகமே என்ற குறிஞ்சி ராகப் பாடல். சீதாராம கல்யாணத்தின் வைபவமே வைபவம். ஹனுமனால் துதிக்கப் பெறுபவன், புனிதமான சரித்தம் உடையவன், சூரிய சந்திரரை சிறந்த கண்களாக உடையவன், வடிவழகன், பக்தரை பாலிப்பவன், போகம் மோட்சம் ஆகியவற்றை நல்குபவன், அரக்கருக்கு அச்சம் விளைவிப்பவன், நீலவண்ணன், உலகிற்கு ஆனந்தம் அளிப்பவன், சகல புவனங்களுக்கும் ஆதாரன், இணையற்ற வீரன், வேத ஆகமங்களில் விளையாடுபவன், பாவங்களை அகற்றுபவன், வணங்குபவர்க்கு ஆதாரமானவன், பரமசிவனால் துதிப்பாடப் பெற்றவன், சம்சாரம் என்னும் கடலை தாண்ட உதவும் ஓடம் போன்றவன், தியாகராஜன் வணங்கும் தெய்வம் என்று பாடுகிறார். சீதா கல்யாண வைபோகமே ராம கல்யாண வைபோகமே
पवन स्तुति पात्र पावन चरित्र रवि सोम वरनेत्र रमणीय गात्र पवन स्तुति पात्र पावन चरित्र रवि सोम वरनेत्र रमणीय गात्र सीता कल्याण वैभोगमे राम कल्याण भक्त जन परिपाल परित शरजाल मुक्ति मुक्ति तलील भूदेव पाल भक्त जन परिपाल परित शरजाल मुक्ति मुक्ति तलील भूदेव पाल सीता कल्याण वैभोगमे राम कल्याण वैभोगमे सर्वलोकाधार समरैक वीर गर्व मानस दूर कनकाधीर सर्वलोकाधार समरैक वीर गर्व मानस दूर कनकाधीर सीता कल्याण वैभोगमे राम कल्याण वैभोगमे निगमागम विहार निरुपम शरीर नगधरा कविधार नगलोकाधार निगमागम विहार निरुपम शरीर नगधरा कविधार नगलोकाधार सीता कल्याण वैभोगमे राम कल्याण वैभोगमे परमेश नुत गीत भव जलति पोत धरणि कुल संजात त्यागराज परमेश नुत गीत भव जलति पोत धरणि कुल संजात त्यागराज सीता कल्याण वैभोगमे राम कल्याण वैभोगमे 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 அடுத்து நலுங்கு பாடல்கள். நகுமோமு கலவாணி என்ற மத்தியமாவதி ராக பாடல். நகை தவழும் முகத்தவனும் என் உள்ளம் கவர்ந்தவனும் ஜானகி நாயகனும் தேவாதி தேவனும் திவ்ய அழகனும் வசுதேவன் மைந்தனும் சீதாராமனும் ஞானத்தின் நிதியும் சந்திர சூரியரை கண்களாக உடையவனும்
அஞ்ஞானம் என்னும் இருளை அகற்றும் சூரியனும், நிர்மலமான வடிவமுடையவனும், சகல பாவங்களையும் நீக்குபவனும், மோட்சம் அருளும் பிரபுவும், தியாகராஜனால் வழங்கப்பெறும் தெய்வமுமாகிய ராமனை உணர்ச்சியுடன் பன்முறை பூஜித்து நான் ஆராதனை செய்வேன் என்று பாடுகிறார். భాస్కరుని సుజ్ఞాన నిధిని సోమ సూర్య లోచనుని అజ్ఞాన తమమును అణచు భాస్కరుని నమోము కలవాని నామను హరుని జగమేరు చూడు నీ జానకి వరుణి నిర్మల కారుణి కరుణి ధర్మాతి మోక్షం దయచేయు కరుణి నిర్మల కారుణి కరుణి ధర్మాతి మోక్షం దయచేయు కరుణి నమోము కలవాని నామను హరుని జగమేరు చూడు నీ జానకి వరుణి బోధతో పలుమారు పూజించేను ఆరాధ్యంతో శ్రీత్యాగరాజ సంగుని బోధతో పలుమారు పూజించేను ఆరాధ్యంతో శ్రీత్యాగరాజ సంగుని నమోము కలవాని రామను హరుని జగమేరు చూడు నీ జానకి వరుణి அடுத்து நாப்பாலி ஸ்ரீராமா என்ற சங்கராபரண பாடல். என்னை காத்தருள் ஸ்ரீராமா, அரசர் குழாத்தினால் சூழப்பெற்றவனே, என்னை காக்க இதுவே தருணம். உனது திருவிழிகளை எனக்கு அளிப்பாயாக. பக்தர்கள் புரிந்த பூஜையின் பலன் நீயே என துணிந்தேன். தாமரை கண்ணனே, உனக்கு நலங்கிட்டேன். பரம ஏழைக்கு பெரும் செல்வம் கிடைத்தது போல நீ எனக்கு கிடைத்துள்ளாய். தியாகராஜனுக்கு வரமளிப்பவனே, உன்னை வணங்கினேன் என்று பாடுகிறார். நாப்பாலி ஸ்ரீராமா கோபாலக ஸ்தோமா, நாப்பாலி ஸ்ரீராமா
పూజా ఫలము నీవను కొంటి పడి పడి భక్తుల పూజా ఫలము నీవను కొంటి నళిన లోచన నీకు నలుపు పెట్టేరా పడి పడి భక్తుల పూజా ఫలము నీవను కొంటి నళిన లోచన నీకు నలుపు పెట్టేరా నా పాలి శ్రీరామ భూపాలక స్తోమ కాపాడ సమయము నీ పాదము లీరా నిరుపేద తప్పిన విధి రీతి తోరిగి దేవి నిరుపేద తప్పిన విధి రీతి తోరిగి దేవి వరత్యాగ రాజునికి వరద లోకే రా నిరుపేద తప్పిన నిధి రీతి తోరిగి దేవి వరత్యాగ రాజునికి వరద లోకే రా నా పాలి శ్రీరామ భూపాలక స్తోమ కాపాడ సమయము నీ పాదము లీరా నీ పాదము లీరా నీ పాదము లీరా. அடுத்து சோபானே என்ற பந்துவராளி ராக பாடல். நீ பல்லாண்டு வாழ்க, முகத்தின் ஒளியால் சந்திரனை வென்றவனே, பூதேவியின் மனத்தினால் விரும்பப் பெறுபவனே, மதம் கொண்ட மாந்தருக்கு அச்சம் தருபவனே, ராமனே என்னை காத்தருள். ஜானகியின் உள்ளத்தை மகிழ்விப்பவனே, பரசுராமனின் செருக்கை அடக்கியவனே, அடைக்கலம் புகுந்தவரின் பாவங்கள் என்னும் நெருப்பை அணைக்கும் நீர் போன்றவனே, முனிவருக்கு தஞ்சமானவனே என்னை காப்பாற்று. மோகம் பாசம் ஆகியவற்றை ஒழித்தவனே, கோட்டி சந்திரருக்கு இணையான ஒளியுடையவனே, பகவானே அனைத்திற்கும் ஈசனே, பாவங்களை அழிப்பவனே என்னை காத்தருள். தியாகராஜனால் துதிக்கப் பெறுபவனே, தாமரையானாகிய பிரம்மனின் தந்தையே, மிக்க மங்களம் பொருந்தியவனே, சுபச்சரித்தனே என்று பாடுகிறார். வசுதா மானச காமா மதமானவ தன பீமா மாம்பாயி ஸ்ரீராம சோபானே. வதன த்யுதி சித சோமா வசுதா மானச காமா மதமானவ கன பீமா மாம்பாயி ஸ்ரீராம சோபானே சோபானே. ஜனக சுதா ரமண ஜமதக்னிஜ மத ஹரண. ஜனக சுதா ரமண ஜமதக்னிஜ மத ஹரண. பிரணதக நல
चरण शोभाने जनक सुधा रमण जमदग्निज मद हरण प्रणताक नल वरुण पाहि मां मुनि चरण शोभाने विकलित मोह पास विधुकोटि संघास भगव सकलाधीश पाहि पाप विनाश शोभाने विकलित मोह पास विधुकोटि संघास भगव सकलाधीश पाहि पाप विनाश शोभाने वरत्याग राजनुत वारिज संभवतात परम कल्याण कृत पाहि मां शुभचरित शोभाने वरत्याग राजनुत वारिज संभवतात भगव सकलाधीश पाहि मां शुभचरित அடுத்து பதிக்கு மங்கள ஹாரதீரே என்ற ஆரபி ராக பாடல். பெண்மணிகளே, அயோத்தியாபதியாகிய ராமனுக்கு இன்று மங்கள ஹாரதி எடுங்கள். மனதிற்கு ஆனந்தம் அளிக்கும் நற்குணங்களின் திரள் போன்றவளும் மானவதியுமான சீதையின் நாயகனுக்கு ஹாரத்தி எடுங்கள். காமம் முதலிய பகைவரை ஒழிப்பவனும் மகாவிஷ்ணு ஸ்வரூபனும் சாமம் முதலிய வேதங்களில் சஞ்சரிப்பவனும் சூரிய சந்திரரை கண்களாக உடையவனும் தியாகராஜனின் அன்பே உருவானவனும் கோசல ராஜ்யத்தின் அதிபனுமான ராமனுக்கு மங்களஹாரத்தி எடுங்கள் என்று பாடுகிறார். பதிக்கு மங்கள ஹாரதி பதிக்கு மங்கள ஹாரதி மமலார பதிக்கு மங்கள ஹாரதி மமலார பதிக்கு மங்கள ஹாரதி மமலார மதிக்கு சம்பு கணுக்க ஜெயு
அடுத்து பவ்வளிம்பு பூல பான்பு மீத பாக பவ்வளிஞ்சு என்ற ஆகிரி ராக பாடல். அனைத்திலும் நிறைந்திருப்பவனே, மல்லிகை மலர் படுக்கையின் மீது நன்கு கண் வளராய். நீல நிறத்து முகில் வண்ணனே, ஹரி நிகரில்லாத ராமையா, மதிமுகத்தவனே, தேன் சர்க்கரை சிவக்க காய்ச்சிய பால் ஆகியவற்றை அமுது செய்து இனிய தாம்பூலத்தை உண்டு என்னை கடைக்கண் பார்த்து வேதங்களில் கூறப்பட்டுள்ள திருப்பள்ளியை ஏற்றுக்கொண்டு இத்தியாகராஜன் செய்பவை யாவும் சத்தியமே என்று மகிழ்ந்து கண் வளர்க என்று பாடுகிறார். மல்லே பூல பான் பூமீத பாக பூல பௌவலிஞ்சு நீலகன श्याम हरे निरुपम रामैया, नीलघन श्याम हरे निरुपम रामैया, नीलघन श्याम हरे निरुपम रामैया, मल्ले फूल पान पुमीद बाग पूल पौवलिंचु, मल्ले फूल पान पुमीद बाग पूल पौवलिंचु, मधु शर्करयान पालो मरियार भिंची, मधु शर्करयान पालो मरियार भिंची, विधुमुख घौमणि विडेमु वेसी नानु कटाक्षिंची, विधुमुख घौमणि विडेमु वेसी नानु कटाक्षिंची, पूल पान पुमीद बाग पूल पौवलिंचु, आघमोक्त मय्यशय्य नागी धरिंची, आघमोक्त मय्यशय्य नागी धरिंची, त्यागराज कृतमु मेल्ल धद्यमनि संतोषिंची, त्यागराज कृतमु मेल्ल धद्यमनि संतोषिंची, पूल पान पुमीद बाग पूल पौवलिंचु, मल्ले फूल पान पुमीद बाग पूल पौवलिंचु. அடுத்து ஜோல பாடல். ஜோஜோ ராமா என்ற ரீதி கௌளே ராகத்தில் அமைந்துள்ள பாடல். பரிபூர்ண ஆனந்த ஸ்வரூபனே தாலேலு, தசரதன் புதல்வனே, ரகுவம்ச திலகா, சுருண்ட மண்ணுச்சி மயிர் உடையவனே, ஆதிசேடன் மீது சயனிப்பவனே, அழகிய தோற்றம் உடையவனே, தியாகராஜனால் பூஜிக்கப் பெறுபவனே, பக்தரால் சூழப் பெறுபவனே, தாலேலோ என்று பாடுகிறார். Jo
जो दशरथ भाला राम जो पूजा लोल राम जो दशरथ भाला राम जो पूजा लोल राम जो राम जो रघुकुल तिलक राम जो रघुकुल तिलक राम जो कुटिल घरानक राम जो रघुकुल तिलक राम जो कुटिल घरानक राम जो राम आनंदन जो राम जो रवि शशि नयना राम जो मणिवर शयन राम जो रवि शशि नयना राम जो मणिवर शयन राम जो राम आनंदन जो राम जो त्यागराजार्जित राम जो त्यागराजार्जित राम जो भक्त समाज राम जो त्यागराजार्जित राम जो भक्त समाज राम जो राम आनंदन जो राम आनंदन जो राम जो राम जो நிறைவாக மங்களம் ஜெயமங்களம் என்ற நாதநாமக்கிரியா பாடல். அனவரதமும் ஜெயமங்களம் உண்டாகுக. சீதாதேவியின் நாயகனும் தாமரை கண்ணனும் வியக்கத்தக்க ஒழுக்கம் உடையவனும் ஆதி தேவனும் சிவபெருமானுக்கு இனியானும் முனிவராலும் சக்கரவர்த்திகளாலும் பூஜிக்கப்படுபவனும் கஜேந்திரன் முதலிய பக்தருக்கு வரமளிப்பவனுமான ஹரிக்கு என்றென்றும் மங்களம் உண்டாகட்டும் என்று பாடுகிறார். ஜெய மங்களம் நித்ய சுபமங்களம் ஜெய மங்களம் நித்ய சுபமங்களம் ஜெய மங்களம் நித்ய சுபமங்களம் ஜெய மங்களம் நித்ய சுபமங்களம் மங்களம் அவனி சுதா நாதுனிக்கே மங்களம் அரவ்ய தாக்ஷுனிக்கே மங்களம் அத்புத சாரித்ருனிக்கே மங்களம் ஆதி தேவுனிக்கே மங்களம் நித்ய சுபமங்களம் மங்களம் அவனி சுதா நாதுனிக்கே மங்களம் அரவ்ய தாக்ஷுனிக்கே மங்களம் அத்புத சாரித்ருனிக்கே மங்களம் ஆதி தேவுனிக்கே ஜெய மங்களம் நித்ய சுபமங்களம் ஜெய மங்களம் நித்ய சுபமங்களம்
नित्य शुभमङ्गलम् राजशेखर प्रियुनिकि मौनि राजराज पूजितुनिकि त्याग राज विनुतुनिकि वर गज राजाधिभक्त वरधुनिकि मङ्गलम् नित्य शुभमङ्गलम् राजशेखर प्रियुनिकि मौनि राजराज पूजितुनिकि त्याग राज विनुतुनिकि वर गज राजाधिभक्त वरधुनिकि मङ्गलम् नित्य शुभमङ्गलम् जय मङ्गलम् नित्य शुभमङ्गलम् जय मङ्गलम् नित्य शुभमङ्गलम् नित्य शुभमङ्गलम् नित्य शुभमङ्गलम् Excellent presentation, madam. One really wonderful, very enjoyable. Meanings was very useful to us to understand what it is. And being a Vastine, part of it is a rare talent. But very instrument. Playing the instrument and singing is not so easy. But you made it so easy, as if it can be done by anybody. Very, very nice. Let's get to hear from others what others got to say. One of the exponents of Carnatic music, Karthik Da, watching us all the way from Edinburgh, Scotland. He would like to say something. Karthik Da, kindly unmute your mic and camera and go ahead. Ram Ram, Namaskaram. Kekrada? Sir. Are you able to hear me? Yes, yes. Namaskaram. I mean, Vidushi, Swarnamuki, Mamiki, என்னோட தாழ்வான நமஸ்காரங்கள். ரொம்ப அற்புதமா இருந்தது. ரியலி அந்த வீணை வாசிச்சுட்டே அந்த பக்தி பிரவாகத்தோட அந்த உற்சவ சம்பிரதாய கிருதிகள்லாம் வாசிக்கிறதுங்கிறது ஒரு பூர்வ ஜென்ம பலன் இருந்தால் தான் அது கிடைக்கும். இல்லைன்னா இது மாதிரி ஒரு இது ரொம்பவே அபூர்வமானது. இது எனக்கு நான் கமெண்ட்ஸ்ல உடனே போட்டேன். அதுல தியாகராஜ எப்படி தம்பூரா வச்சுட்டு இந்த உற்சவ சம்பிரதாய கிருதி பாடிண்டே ராமரோட இதுக்கு சாட்சாத்காரத்துக்காக வேண்டிட்டு இருப்பாரோ அதே மாதிரி ஃபீலிங் தான் எனக்கு வந்தது. நீங்க வீணை வாசிச்சுட்டே அந்த சம்பிரதாய கிருதிகளை அவ்வளோ அழகா வாசிச்சு நீங்க காமிச்சு ரொம்ப அபூர்வமான கிருதிகள் இதெல்லாம் நமக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கிற மாதிரி தெரியறதே தவிர அந்த மீனிங்குள்ளெல்லாம் நம்ம போனோம்னா அது அவ்வளோ ஒரு விசேஷங்கள்லாம் அதுல இருக்கு. நியர்லி ஒரு 30 உற்சவ சம்பிரதாய கிருதிகள் இருக்கு. அதை இந்த ஆகிரி கிருத்திகளே பாகுல ரொம்ப ஒரு ரேர் கிருத்தி. அது ஆகிரி கிருத்தி ஆகப்பட்டது. இந்த மாதிரி நீங்க ஒவ்வொன்றும் ரொம்ப அபூர்வமா வாசிச்சல். கண்டிப்பா நான் சுப்பிரமணியம்கிட்டேருந்து உங்களோட ஃபோன் நம்பரை வாங்கிட்டு உங்களோட நான் கண்டிப்பா உங்களை கான்டாக்ட்ல வச்சுப்பேன். இந்தியாவுக்கு திரும்பி வந்துடுவேன் செப்டம்பர்ல திரும்பி வந்து நீங்க சென்னையில தானே இருக்கீங்க இல்லையா? சரி, ஓகே நான் வருவேன், சென்னைக்கெல்லாம் வருவேன். அப்போ கண்டிப்பா உங்களை வந்து நான் மீட் பண்றேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுப்பிரமணியம் சுப்புதா, நான் சுப்புதான்னு கூப்பிடுறது, அவருக்கு தான் நன்றி சொல்லணும். இது மாதிரி ப்ரோக்ராம் எல்லாம் அமைச்சு கொடுக்கறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, அவ்வளவுதான் நான் என்னால் சொல்ல முடியும். நன்றி. ராம் ராம். ராம் ராம். Thank you, Karthik Da. ராம் ராம். क्या सुन रहे? पूर्णिमा में okay, we move in the first segment of summarizing the presentation and proposing word of thanks. Mr. Subramanian will do the honors. Subramanian sir, please go ahead. Hello.
யாரு? நான் தாமா அன்னபூர்ணிமா. சொல்லுங்க. எக்ஸலன்ட் சர்னா. தேங்க்யூ அக்கா. ஃபர்ஸ்ட்லா பேசிக்கிறேனா. தேங்க்யூ. ஓகே, சுப்பிரமணியன் சார். எல்லாருக்கும் நமஸ்காரம். இது நான் நன்றி உரை சொல்லணுங்கிறதுக்காக ஒரு ஃபார்மாலிட்டிக்காக சொல்றேனே தவிர்த்து சம்பிரதாய கிருதிகள் அங்கே இங்கே கேட்டதோட சரி, அவைகளை ரசிக்கிறதுக்கு சங்கீத ஞானமோ தெலுங்கு ஞானமோ இல்லாததுனால, ஆனால் காதுக்கு ரொம்ப மதுரமா இருந்தது. தட் இஸ் த பெஸ்ட் திங். அண்ட் அட்லீஸ்ட் அவர் சொன்னார் 30 சம்பிரதாய கிருதிகள்ல நீங்க 11 பாடினேள் இன்னைக்கு அப்ராக்சிமேட்டா. லெட் மீ கெட் அலாங் வித் த திங். இன்னைக்கு ஆஷாட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதனால ஸ்ரீநிதி மேடம் பாண்டுரங்கனை பத்தி பாடினா, செங்கல் மேல் நின்றிருக்கும் பாண்டுரங்கா, எங்கள் கவலை தீர்த்து வைக்கும் பாண்டுரங்கா, ஜெய ஜெய் விட்டல ஜெய ஹரி விட்டல பாடினா. ரியலி இஸ் அ கிரேட் டே. ஆன் திஸ் டே இவ்வளவு நீங்க சம்பிரதாய கீர்த்தனைகள் பாடுறப்ப கூட ராமாவதாரத்தை பத்தி இல்லை, பல பல அவதாரங்களையும் அதில் கூடியா அவரோட சிஸ்டர் பார்வதி கையில் இருக்கிற கிளி கூட அவர் ரொம்ப வசதி பாடித்துன்னு நீங்க சொன்னேள். நீங்க அப்புறம் விஜயலட்சுமி மேடம் கேவ் அன் இன்ட்ரோடக்ஷன். உங்க இன்ட்ரோடக்ஷன் கேட்டிருக்கோம். நான் எல்லா லெக்சரும் உங்களோடது கேட்டிருக்கேன். லலிதா சஹஸ்ரநாமம் எல்லாம் கேட்டிருக்கேன். லிசனிங் டு மியூசிக் ஹஸ் பீன் அ கிரேட் பிளஷர் ஃப்ரம் யூ. அண்ட் நீங்க பாடினதை பார்த்தாங்கன்னா உற்சவ சம்பிரதாயம்ங்கிறது கோயில்ல ஒரு ரிச்சுவல்ஸா இருக்கிறது. சில கோயில்ல சில கீர்த்தனைகள் பாடுவா, அப்புறம் ஃபெஸ்டிவல்ஸும் போது பாடுவா, சில அக்கேஷன்ஸ் போது பாடுவா. இதெல்லாம் தியாகராஜர்லேருந்து எடுத்து பாடக்கூடிய விஷயங்கள் இது. நீங்க ராமனை பத்தி எல்லா குணங்களையும் ஒரு மாதிரி அந்த 11 பாடல்களுமே வர்ணிச்சு விட்டார் அவர். அயோத்தியோட அரசனே, சத்திரிய வீரனே, துயிலிழ்வாய், ராஜராஜேஸ்வரா, அப்புறம் பார்வதியின் கையில் உள்ள கிளி கூட வண்ண புகழறது. அதுக்கப்புறம் சீதா கல்யாண வைபோகமே, அப்புறம் தியாகராஜனுக்கு வரம் அளிப்பவனே ஒன்னுள்ளையும் சொல்லிட்டு வர்றவர். அப்புறம் சோபானை என்னை காத்தொருள். அவர் பரசுராமன் நேர சொல்லல, அவர் ஜமதக்னியோட புத்திரனாகிய பரசுராமன் கர்ப்பபங்கம் தீர்த்தவனேன்னு பாடுறார் அவர். அப்புறம் ஜானகியின் அன்புக்குரியவனே, தசரதன் மகனே, கோசலராஜனே எல்லாம் சொல்லிவிடுறார் அவர். மகாவிஷ்ணு ரூபனே. அதுக்கப்புறம் எப்படி பால் காய்ச்சி வைக்கணுங்கிறத அந்த இதுல சொல்றார். செக்கச்சவந்த பாலை உண்டு தாம்பூலம் தரித்து இருப்பவனேன்னு பாடியிருக்கார். நிகரில்லாதவனே சொல்லியிருக்கார். அப்புறம் ராமையனே, நீலமேக சியாமளனே வெது சொல்லல. அப்புறம் ஆதிசேஷன் மேல் சயனித்திருக்கிறாய், சிவனுக்கு நீ மிகவும் நண்பனாக இருக்கிறாய், நீதான் மகாலட்சுமி ஸ்வரூபன், எல்லாத்தையும் சொல்லிட்டா. நீங்க ஆரபி ராகத்திலேருந்து பாடி பவுளை, அதுக்கப்புறம் இது எதுகுல காம்போதி, மத்தியமாவதி, சங்கராபரணம், பந்துவராளி, ஆரபி, அப்புறம் ரீதி கவுளை, நாதநாம கிரியா எல்லா ராகமும் பாடினேன். அப்கோர்ஸ் இந்த எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் அவ்வளவு சீக்கிரமா ரொம்ப ஈஸியா கேட்கறது, நினைவு வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா as you are talking we could appreciate the way in which Tyagaraja has really prayed Rama. அவரோட இஷ்ட தெய்வத்தை எவ்வளவு அழகா அவர் போற்றி பாடியிருக்காங்கிறார். முதல்ல இது இதுலேருந்து ஆரம்பிக்கிறது. சூர்ணிகை ஆரபி ராகத்தில் பாடி ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் திருப்பள்ளி எழுச்சிக்கு போனோம். அப்புறம் எப்படி சௌரியமா நீ வரணும்பா அப்படிங்கிறத சொல்வேன். அப்புறம் கௌரி சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமேன்னு பாடினார்.
நலங்கு பாடல்கள் மத்தியமாவதி ராகத்துல ஒரு பாட்டு பாடினேன். நீங்க மீதி பாட்டுகள் இருக்குன்னு சொன்னேன். நேரம் இல்லாதனால பாடல. அதுக்கப்புறம் அந்த ஆரத்தி பத்தி ஆரத்தி எடுங்கள்னு பார்த்து பாடினேன். அப்புறம் எப்படி அவர் சயனிச்சிருக்கான்னு பாடினேன். ஜோஜோ ராமா அப்படிங்கிற ரீதி கவுளியில தாலாட்டு பாடல் பாடி தாலேலோன்னு சொன்னேன். அப்புறம் மங்களம் நாதநாமக்கிரியால சொன்னேன். எனக்கு இன்னும் நிறைய புரிஞ்சிருந்தான்னாக்க இன்னும் விவரமா பேசி அதை ரொம்ப மகிழ்ந்து எல்லாரோடையும் பகிர்ந்துன்னு இருக்க முடியும். அடுத்த தடவை நீங்க பாடுறப்ப அதெல்லாம் தெரிஞ்சுண்டு கொஞ்சம் விவரமா பேசியிருக்கோன்னு பேசணும்னு நினைக்கிறேன். ஆனா ஒண்ணு நிறைய தெரியறது, நீங்க நிறைய இதுல ஒர்க் செஞ்சு அதை சிஸ்டமேட்டிக்கா அர்த்த மீனிங் எல்லாம் எடுத்து எல்லாருக்கும் சொல்லி அதுக்கப்புறம் ஒரு பாட்டா பாடினது. அந்த அப்கோர்ஸ் தெலுங்கு மதர் டங் இல்லாததுனால டக்குன்னு அங்கங்க ரிலேட் பண்ண முடிஞ்சது. பிகாஸ் இட் இஸ் அலைன்ட் லாங்குவேஜ் டு அஸ். பட் வி குட் அப்ரிஷியேட் த எஃபர்ட்ஸ் யூ ஹவ் புட் இன். அப்கோர்ஸ் வீணையோட பாடுறதுங்கிறது மிஸ்டர் கார்த்திகேயன் சார் சொன்னார். பிகாஸ் அந்த ஒரு வித்தையோ அந்த ஒரு இதுலையோ தோஞ்சு இல்லாதவர்களுக்கு ஒரு விஷயத்துல உள்ள கஷ்டங்களோ எவ்வளவா எஃபர்ட்ஸ் எடுத்துன்னு பாடினாலோ தெரியாது. நம்ம வெரி ஃபியூ விதூஷகிஸ் வீணையோட பாடுறத கேட்கிறோம். தட் நீட்ஸ் a very good synchronization and that was there. Not that I am competent to really praise you or this thing. The best I can do, as Karthikeyan said, a big namaskaram to your the evening you spent with us. Thank you, sir. We love to Thank you, hear sir. more of your research work and presentations. Though not anything, they are very soothing and at least help us overcome whatever worries we might be having and have a meaningful evening time and enjoy the pleasure of it. Maybe இதுல விரிய பாடலாமோ என்னவோ தெரியாது. முடிஞ்சதுன்னாக்க ஒரு சில உற்சவ கிருதிகளை மட்டும் எடுத்து அதை நீங்க விஸ்தரித்து பாடி எங்களெல்லாம் மகிழ்விக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதை தவிர்த்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. பெரிய நமஸ்காரம் உங்களுக்கு, உங்க எஃபர்ட்ஸுக்கு. Have a nice evening, madam. Thank you so much, sir. Thank you so much. Thank you, Subramanian sir, for the wonderful summation as always. Thank you, Swarna Kumari madam, for the valuable time. Thank you, Vijay for the presentation and Srinidhi for the prayer. Thank you, ladies and gentlemen, for joining the show. The recording of the show will upload on YouTube sometime tomorrow. I'll share the link as widely as possible. And that's the wrap up all of us over here. Until we meet next, here's wishing you all goodbye, good night, and Shubh Ratri. Thank you.